அனைவருக்கும் வணக்கம். உங்கள் சாய் பெட்ஸ் கார்த்தி பேசுகிறேங்க. இந்த வாரம் சந்தையில் என்னென்ன வந்திருக்கு, அதோட ரேட் நிலவரம் என்னென்னங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வாங்க. ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தான். கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி விடுவிக்கிறாங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா தம்பி வந்து புதுசாக வந்திருக்காப்புல. இவர் வந்து பார்த்திங்கன்னா பேர்ட்ஸுக்கு வைக்கிற கப்பல் எல்லாமே வந்து தீனி தண்ணி வைக்கிற கப்பல் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஒரு பீஸ் வந்து 100 ரூபான்னு சொல்கிறாரு. நல்லா இருக்குது, இதெல்லாம் நல்லா வெயிட்டாக இருக்குது. அதனால் வந்து கீழே கொட்டாது. புறா கோழிக்கெலாம் வைக்கும்போது பார்த்திங்கன்னா கீழே கொட்டாது. நல்லா இருக்குது, நல்லா செஞ்சுருக்காப்புல. அடுத்து வந்து ஒரு பிரதர் வந்து பார்த்திங்கன்னா பீஜன்ஸ் வந்து நார்மல் பீஜன்லேருந்து ஃபேன்சி பீஜன் வரைக்கும் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஒரு பீஸ் வந்து பார்த்திங்கன்னா 150 ரூபாலேருந்து 500 வரைக்கும் சொல்கிறாரு. சாதா புறாலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புறா 150 ரூபா சொல்கிறாரு. இதில் ஆஸ்திரேலியன் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு, கொண்டை எல்லாமே இருக்குது, கால் பாம்ஸு எல்லாமே நல்லாயிருக்கு. மிக்சிங்கில் எதுவுமே இல்லை, ஒரே கலர் சிங்கிள் கலராகவே நல்லாயிருக்கு. அதே மாதிரி புறாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கண் வலி அது மாதிரிலாம் மருவு எதுவுமே இல்லை, நல்லா தெளிவாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா ஒரு புறாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கூட்டமாக இருக்குது. அது என்ன புறான்னு பார்த்தீங்கன்னா லைன் ரோமர் சிக்ஸ் எடுத்துகிட்டு இருந்திருக்கார் ஒருத்தர், பார்த்து வாங்குறாரு. டோட்டலாக ஒட்டுக்கா லாட்டாக வாங்கிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 பேர் ஒட்டுக்கா வாங்கிட்டாங்க. இதுவும் பாருங்கள் லைன் ரோமர் சிக்ஸ் தான். ஸோ லைன் ரோமர்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டக்கு டக்குன்னு உடனே போயிடுது. இது சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 700 ரூபாய்க்கு போகுதுங்க. குஞ்சிங்க வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியாக இருக்குது, அதனால் வந்து 700 ரூபா சொல்கிறாங்க. அதுவுமே உடனே சேல் ஆயிடுச்சு. சப்ஜாலியும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, தாமரையிலையும் எடுத்துகிட்டு வந்தாங்க, ரெண்டுமே சேல் ஆயிடுச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நார்மல் கோழிங்க. இதெல்லாம் நார்மல் கோழிலாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் கிலோ கணக்கில் போட்டு நம்ம வாங்கிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கருணப்புறா, இது நாட்டுப்புறான்னு சொல்லுவோம். கருணா இது வந்துட்டு ஐ ஃப்ளையர். இது வந்து பார்த்திங்கன்னா ஜோடி வந்து 1200 ரூபா சொல்கிறாரு. நல்லாயிருக்கு, குவாலிட்டி நல்லா சூப்பராக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு. ஒயிட்டு பியூர் ஒயிட்டில் ஒன்று இருக்குது. ரெண்டுமே பியூர் ஒயிட்டில் இருந்தால் இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருந்திருக்கும். ஒன்று வந்து கைரா, இன்னொன்று வந்து ஒயிட்டு. ஒன்றும் குறைச்சல் இல்லை, நல்லா புறா சூப்பராக இருக்குது, தெளிவாக இருக்குது, நீட்டாக இருக்குது. புறா வந்து நல்லா இருக்குங்க. ஜோடி வந்து 1200 ரூபா சொல்கிறாங்க. குவாலிட்டி நல்லாயிருக்கு. இந்த சேவல் பாருங்கள் 1200 ரூபா சொல்கிறாரு. நார்மல் தான் சேவல். வந்து இதெல்லாம் நம்ம வந்து கிலோ கணக்கில் போட்டு வாங்கலாம். அவர் வந்து ஒரு சேவலோட விலை வந்து 1200 ரூபா சொல்கிறாரு. இந்த சேவல் பாருங்கள் 3000 ரூபா சொல்கிறாரு. கிலோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 கிலோ 10 வருங்க. இது சேவல் வந்து நல்லா இருக்குங்க, நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ஒரு தம்பி லவ் பேர்ட்ஸ் எடுத்து விற்கிறதுக்கு வராரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா லவ் பேர்ட்ஸ் பிடிச்சிட்ருக்காங்க. இதில் ஸ்பேங்கிள் ரெட்டை எல்லாமே வச்சுருக்காங்க. தனித்தனியாக செப்பரேட்டாக வாங்கினால வந்து ஜோடி வந்து 400 ரூபா சொல்கிறாருங்க. இப்போ நம்ம ஒட்டுக்கா லாட் எடுக்கிற மாதிரி இருந்தால் நம்ம ஹோல்சேல் ரேட் போட்டு நம்ம வாங்கலாம். பட் அவர் பார்ட்டி வந்து பார்த்திங்கன்னா சிங்கிளாக வாங்குறாரு. அவர் பிடிச்சது வாங்குறதுனால வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஜோடி வந்து 400 ரூபாய்க்கு சொல்கிறாங்க. அவங்களும் வாங்கி போகிறாங்க. ஆனால் குவாலிட்டி நல்லாயிருக்கு. பேர்டு நல்லா கலர்ஸும் நல்லாயிருக்கு, தெளிவாக இருக்குங்க பேர்டு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா சூப்பராக இருக்குங்க பேர்டு வந்துட்டு. இனி இந்த வாரம் வந்து நம்ம காலையிலே வந்துட்டோம். ஏன்னா ஒரு 2-3 வாரமாக சரியாக வீடியோ எடுக்க முடியல. அதனால் வந்து இந்த வாரம் கொஞ்சம் காலையிலே வந்துட்டோம் வீடியோ எடுக்கிறதுக்கு. சேவல் பக்கத்தில் யாருமே நண்பர்கள் யாருமே காணோம் ரேட் கேட்குறதுக்கு. இந்த சேவல் பாருங்கள் நல்லாயிருக்கு. பக்கத்தில் இருக்காங்க, உரிமையாளர் வந்து பக்கத்தில் தான் இருக்காங்க. இதனோட விலை வந்து பார்த்திங்கன்னா 2500 ரூபா சொல்கிறாரு. ஒரு 3 கிலோ வருங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோ வரும். சேவல் வந்து நல்லாயிருக்கு, நல்லா ஆக்டிவாக இருக்குது. கலர் நல்ல கலரு, ஒயிட்டு. ரேட்டுக்கும் இங்கே பாருங்கள் கர்நாடகா வண்டி நிற்கிது பாருங்கள். ஸோ கர்நாடகாவிலேருந்துலாம் வந்து வாங்கிட்டுருக்காங்க இப்போ நம்ம சந்தையில். இது என்ன டாகுன்ட்டே தெரியலைங்க, கடைசி வரைக்கும் என்ன டாகுன்ட்டே தெரியல. இது அவர் கேட்டால் வந்து கரடி மாதிரி வரும், அவர் கை வச்சு காட்டுறாரு பாருங்கள். கரடி மாதிரி வரும், சிங்கம் மாதிரி வரும்னுங்கிறாரு. 2500 ரூபா சொல்கிறாருங்க இந்த டாக் வந்துட்டு. என்ன ப்ரீடுன்ட்டே கடைசி வரைக்கும் நம்மளுக்கு தெரியலைங்க. நாமளும் எப்படியோ யோசித்து பார்த்தோம், கடைசி வரைக்கும் நம்மளுக்கு தெரியல. ஆனால் அவர் கேட்டால் நல்லா ஹைட்டாக கரடி மாதிரி வரும் அப்படிங்கிறாரு. ஆனால் என்ன ப்ரீடுன்னு மட்டும் கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லைங்க அவர். கோழி ஒருத்தர் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. பட் அதில் ஒரு பாருங்க சுற்றி ஒரு 10 பேர் நின்றுட்டு ஏதாவது நல்ல கோழி இருக்கான்னு சொல்லிவிட்டு எல்லாம் வாங்குகிறாங்க. அவர் வந்து கிலோ கணக்கில் தான் போட்டு சேல் பண்ணுவார். அதில் எதாவது நல்ல சேவல் வருதான்னு சொல்லிவிட்டு செக் பண்ணுறாங்க. பாருங்கள் இதெல்லாம் பாருங்கள், எல்லாம் ஒவ்வொரு கடையாக போட்டுட்ருப்பாங்க. இந்த சேவலும் நல்லாயிருக்கு.
காலையிலே வந்து கொஞ்சம் கூட்டம் வந்துகிட்டே இருக்குது. இந்த சேவல் வந்து நல்லா இருக்குங்க, கலரும் நல்லா இருக்குது, வால் எல்லாமே நல்லா இருக்குது. 3500 சொல்கிறாங்க இந்த சேவல். நல்லா சூப்பராக இருக்குங்க, சேவல் வந்து நல்லாயிருக்கு, தெளிவாக இருக்குது சேவல் வந்துட்டு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கிலோ கணக்குங்க. கிலோ வந்து 1 கிலோ வந்து 500 வருதுங்க. வெடக்கோழிங்க எல்லாமே வந்துட்டு கிலோ வந்து 500 வருதுங்க. நிறைய பேர் வந்து 350 400 சும்மா வாய்க்கு வந்த மாதிரிலாம் அடிச்சுடுவாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. 500 கம்மியெலாம் நீங்கள் இங்கே வாங்க முடியாதுங்க. அண்ணன் வந்து ஒரு பேர் சன்கனூர் எடுத்துகிட்டு வந்திருந்தார். விலை எவ்வளோன்னு கேட்டால் 25,000 எனக்கு அப்படியே வந்து மயக்க வர மாதிரி ஆயிடுச்சுங்க. நம்ம கடை வச்சு நம்ம வச்சுருக்கிறோம், நம்மளே வந்து கம்மியாக கொடுக்குறோம். நம்ம கடையில் வந்து சேம் எல்லோ டாமினேட்டே வந்து நம்ம 17,000 கொடுக்குறோங்க. இவர் வந்து 25,000 சொல்கிறாரு. மார்க்கெட் நிலவரம் என்னன்னு தெரியாமல் அவர் பாட்டுக்கு சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். சரி, அவரோட பொருள், அவருக்கு உரிமை இருக்குது சொல்கிறதுக்கு. இது வந்து டிஎன்ஏவோடு இருக்குனுங்கிறாருங்க. 25,000 சொல்கிறாருங்க. இதனோட விலை வந்து பார்த்திங்கன்னா 25,000. பட் இன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து எல்லாமே குறைஞ்சிச்சிங்க. சன்கண்ணூரில் சீப்பாகவே இறங்கிடுச்சு. சீப்பாகவே நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கூட்டம் பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்ட்டு. இன்னும் லீவே விட ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே பாருங்கன்னா கூட்டம் வந்து ஃபுல்லாக வந்துகிட்டே இருக்குது. ஸோ பசங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுருக்காங்க. சின்ன சின்ன பசங்களாம் இப்போ நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் வந்து இந்த புறா குஞ்சுங்களாம் எடுத்துகிட்டு வருவாருங்க. ஃபேன்சி புறா குஞ்சுங்களாம் எடுத்துகிட்டு வருவார். ஒன்றும் கலெக்ஷன் ஒன்றும் அந்தளவுக்கு ஜாஸ்தியெல்லாம் எதுவும் இல்லைங்க இவர்கிட்ட. இப்போ இந்த வாரம் நார்மலாக தான் வச்சுருக்காரு. இவர் எப்பயுமே வாரம்னா சந்தையில் கடை போடுறவர். காக்டெயில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கிரே கலரு, லூட்டினோ இதெல்லாம் மிக்சிங்கில் இருக்குங்க. ஆனால் வந்து பட்டா ஜாதை தாங்க. 1800 சொல்கிறாரு. பேர்டு வந்து எல்லாமே பட்டாங்க, அடல்ட்டே கிடையாது, எல்லாமே பட்டா. 1800 சொல்கிறாங்க. இவர்கிட்ட பாருங்கள் ப்ரீடிங் பாக்ஸு, ஏணி எல்லாமே வந்து இவர் வச்சுருக்காரு. அதே மாதிரி கேஜும் வந்து இவர்கிட்ட ஆர்டர் சொன்னிங்கன்னா செஞ்சு கொடுத்துருவார். கேஜுமே வந்து இவர் வந்து வெல்டு மேஷ் கேஜ் வந்து சேல்ஸ் பண்ணுறாரு. இதில் வர பாருங்கள் பீச் வச்சுருக்காரு, பீச் ஜதை வச்சுருக்காரு. 1300 சொல்கிறாரு. இதுதான் நார்மல் பேசிக்குங்க. ஆஃப்ரிக்கனில் வந்து அதுதான் பேசிக் கலரு. ஃபின்ச்சஸ் இதெல்லாமே அடல்ட்டுங்க. 400 சொல்கிறாருங்க ஜோடி. பெரிய பேர் தாங்க, ஜீப்ரா ஃபின்ச்சஸ்ன்னு சொல்லுவோம் இது பேர். அடல்ட்டு பேர். இது வந்து 400 வருதுங்க பேர் வந்துட்டு. இது வந்து இப்போ தான் வாங்கி போட்டாருங்க. ஒன்று வந்து ரிங்கு, இன்னொன்று வந்து நான் ரிங்கு. ஜோடி வந்து 2000 சொல்கிறாருங்க. ஒன்றுக்கு ஒன்று மாற்றி மாற்றி போட்டிருக்காரு. அவர் சந்தைக்கு வந்து வாங்கி வச்சுருக்காரு. இதெல்லாம் பீஜனுக்கு வைக்கிற இதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் இதெல்லாம் தீனி வச்சிட்டோம்னா கீழே கொட்டாதுங்க, நீட்டாக சாப்பிட்டுக்கும். வேஸ்டேஜும் அது மேலே விழுவாது. இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஆடு இதுவும் வந்து கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்குங்க. ஆடும் நிறையா வந்து எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. பாருங்கள் எத்தனை ஆடு இருக்குதுன்னு பாருங்கள். இங்கே இருக்கிற லோக்கல் கடையில் எல்லாமே வந்து இங்கே வந்து வெயிட் போட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா இதுக்காக வந்து வேறு ஊருக்கெலாம் போக மாட்டாங்க. அதனால் வந்து ரேட் இங்கே வந்து சீப்பாக பார்த்து வாங்கிடுவாங்க. எல்லாமே வந்து அவங்களே செக் பண்ணி வாங்கிடுவாங்க. சப்போஸ் உங்களுக்கு வாங்க தெரியலனாலும் புரோக்கர்ஸ் இருக்காங்க, அவங்க வச்சு கூட வந்து நம்ம வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பாருங்கள், ஏதோ ஒரு இதை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. என்னான்னு தெரில, புறாவா முயலா கோழியான்னு தெரியல. ஒரே இடத்துல கூட்டம் ஃபுல்லாக இருக்குது. என்ன பொருள்னு தெரியல. நல்ல பொருளாக இருந்தால் தான் இப்படி ரவுண்டு கட்டிட்டு நிற்பாங்க நம்ம ஆளுங்க. பார்க்கவே விட மாட்டேங்கிறாங்களே, பயங்கர கூட்டமாக இருக்குது. என்னான்னு தெரியல, எட்டி பார்க்க கூட விட மாட்டேங்கிறாங்க. நம்ம இவ்வளோ பெரிய உருவம் வச்சுட்டு உள்ளே போய் பூந்து பார்க்க முடியலைங்க. கோழிங்க, கோழி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. கட்டமூக்கு கோழிங்க, குஞ்சுங்க, குவாலிட்டியாக இருக்குங்க, நல்லா இருக்குது. ஸோ அதனால தான் வந்து ஒரு 10 பேர் ரவுண்டு கட்டி பார்த்துட்ருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள் லைன் புறா குஞ்சுங்க, இதெல்லாம் குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். ஜோடி வந்து 500 சொல்கிறாங்க. லைன் புறா குஞ்சுங்க எல்லாமே ஜோடி வந்து 500 குவாலிட்டியாக இருக்குது. இவர் புதுசாக எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க சந்தைக்கு. வண்டியில் ஒருத்தர் இப்போ தான் புறாவை கட்டி எடுத்துகிட்டு வராரு. என்ன புறா இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கர்ண புறாங்க. கண்ணு பார்த்தீங்கன்னாலும் தெரியும். ஜோடி வந்து 1200 சொல்கிறாருங்க. எல்லாமே சப்ஜா கலரு, ஒன்று மட்டும் கைரா கலரில் இருக்குது. எல்லாமே குவாலிட்டியாக இருக்குங்க. புறா வந்து தெளிவாக இருக்குங்க, நல்லாயிருக்கு. புறா வந்து நல்லா இருக்குங்க. இதில் வந்து ஒரு நண்பர் வந்து எல்லா புறா ஒட்டுக்கா வாங்கி வச்சுருக்காங்க போல இருக்கு. எல்லா ஃபேன்சியும் இருக்குங்க. இதில் லக்கான் புறா இருக்குது, பாடி மார்க் இருக்குது,
முஸ்கி இருக்குங்க. அப்புறம் வேறு என்னங்க, பியூட்டி ரோமர் ஒரு பீஸ் இருக்குது. எல்லாமே மிக்சிங்கில் வச்சுருக்காரு. இவர் என்ன புறா எடுக்கிறாரு பார்த்தீங்கன்னா, பொக்காரா எடுக்கிறாருங்க. பொக்காரா ஜோடி வந்து 1500 சொல்கிறாருங்க. மேல் ஃபீமேலு கரெக்டாக இருக்குது. ஒயிட் வந்து மேலுங்க, பிளாக் வந்து ஃபீமேலுங்க. எல்லாம் பிடிச்சி பார்க்குறாங்க, குவாலிட்டியாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணுறாங்க. இவர் கையில் வச்சிட்ருக்கிற வந்து பார்த்திங்கன்னா பியூட்டி ரோமர் வச்சுருக்காருங்க. இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேறு ஊர்லேருந்து வந்து வாங்கிட்டுருக்காங்க. ஸோ அதனால் லாட்டாக வந்து எல்லாம் எடுத்து போட்டுட்ருக்காங்க. எல்லா ஃபேன்சி அங்கே பாருங்கள். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பியூட்டி ரோமரு. எல்லா பியூட்டி ரோமர்ஸ் எல்லாமே எடுத்து போட்டாங்க. அடுத்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கன்னியாஸ்ரீ இருக்குங்க. கன்னியாஸ்ரீயில் பிளாக் ஒன்று, ப்ரௌன் ஒன்று இருக்குது. பொக்கராவும் வாங்கி போட்டாங்க. அடுத்து கன்னியாஸ்ரீ எடுக்கிறாங்க. ஏதோ வேறு ஊர்லேருந்து வந்து எல்லாம் ஒட்டுக்காக வாங்கிட்டுருக்காங்க. கன்னியாஸ்ரீ வாங்கி போட்டாங்க. ஸோ இவர் கண்டிப்பாக வந்து வேறு ஊருக்காரங்களாக தான் இருப்பாங்க. கேட்டு பார்க்கலாம் எந்த ஊருன்ட்டு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவிலேருந்து வந்திருக்காங்க. பேர்ட்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் பார்த்துட்டு சீப்பாக இருக்குதுன்னு சொல்லிவிட்டு ஆந்திராவிலேருந்து ஒரு 4 பேர் வந்து ஒட்டுக்காக வந்து கார் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு. ஏன்னா பீஜன்ஸ், ஃபேன்சி பீஜன்ஸ் வந்து இங்கே கொஞ்சம் கம்மியாக நம்ம எடுக்கலாங்க. ரேட் வந்து நம்ம கொஞ்சம் கம்மியாக எடுக்கலாம், செலக்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். வியாபாரத்துக்கு நாங்கள் நம்ம கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குங்க இங்கே. இதெல்லாம் புறா குஞ்சுங்க. இதெல்லாம் வந்து ஜோடி வந்து 250 ரூபா வருதுங்க. இது எல்லாமே சின்ன சின்ன குஞ்சுங்க தான் எல்லாமே. இது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பசங்களாம் வந்து வாங்கிட்டு போவாங்க. இதெல்லாம் பாருங்கள், அதான் தீனி சாப்பிட்ற ஸ்டேஜ். இதெல்லாம் வந்துட்டு எல்லாமே 250 ரூபா தான் வருது ஜோடி. இது சேவல் சூப்பராக இருக்குங்க. சேவல் வால் ரொம்ப நல்லாயிருக்கு. 2800 சொல்கிறாருங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோ வருங்க வெயிட்டு. 3 கிலோ வெயிட் வருங்க. இந்த குஞ்சுங்கெலாம் பார்த்திங்கன்னா பேர் வந்து 200 வருதுங்க. ஜோடி வந்து 200 சொல்கிறாருங்க. சின்ன குஞ்சுங்க தான். இதெல்லாம் நார்மல் புறாங்க. நார்மல் புறா தான் வச்சுருக்காங்க. பியூர் ஒயிட்லலாம் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜோடி 300 350 ரூபா அந்த ரேட்டில் வரைக்கும் இங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. இவங்க எல்லாமே வியாபாரி தான். பாருங்கள், இதில் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் கோழிலாம் இருக்குங்க. இதில் எல்லாமே வாங்கி போட்டிருக்காரு இந்த வியாபாரி வந்து பார்த்திங்கன்னா. எல்லாமே கோழிலேருந்து புறா எல்லாமே வாங்கி போட்டிருக்காரு. மேலே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கட்டமுக்கு கோழிங்க. ஜோடி வந்து 1500 சொல்கிறாருங்க. நல்லா இருக்குங்க, கோழி வந்து நல்லாயிருக்கு. ஜோடி வந்து 1500 சொல்கிறாருங்க. தம்பியை வந்து எப்பயும் போல் எல்லாமே வச்சுருப்பார். இவர் பேர் முனிராஜ். இவர் வந்து எல்லாமே வச்சுருப்பார். கோழிலேருந்து வாத்து வரைக்கும் எல்லாமே வச்சுருப்பார். இது பாருங்கள், இதெல்லாம் நாட்டுக்கோழி குஞ்சுங்க. எல்லாமே வந்து ஜோடி 300 சொல்கிறாருங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சாதா புறாங்க. சாதா புறா வந்து பார்த்திங்கன்னா 300 400 வரைக்கும் கொடுக்குறாருங்க. இது லவ் பேர்ட்ஸுங்க. அப்புறம் இது பார்த்திங்கன்னா ஏதோ மீன் வந்து ஒரு பொட்டலமாக வச்சுருக்கிறாரு, வாங்கியிருப்பார் போல இருக்குது. இது லவ் பேர்ட்ஸ்லாம் நார்மலாக இருக்குங்க, ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. காக்டெயில் ஒன்று வந்து மேலே அப்படியே உக்காந்துட்டுருக்கிறாரு. கை வச்சு பார்க்கலனாக்கா சின்ன குட்டிங்க. 1800 சொல்கிறாருங்க. இது அது பாட்டுக்கு அமைதியாக தூங்கிட்டு இருக்குங்க மேலே உக்காந்துக்கிட்டு. ஒரு பீஸ் வந்து 1800 சொல்கிறாருங்க காக்டெயிலு. இது டேர்ம் பண்ணிக்கலாங்க, நார்மலாக இருக்குது குவாலிட்டி. ஸோ நம்ம பொருள் வாங்கும்போது நம்ம செக் பண்ணி வாங்கிக்கணும். இதெல்லாம் ஆஃப்ரிக்கன்ஸ்லாம் பாருங்கள், கலர்ஸ்லாம் நல்லா சூப்பராக இருக்குது. இதில் பீச்சிலேருந்து எல்லாமே இருக்குங்க. 1300 2000 வரைக்கும் சொல்கிறாருங்க. ஜாவா வந்து ஒரே ஒரு பீஸ் இருக்குங்க, 750 சொல்கிறாருங்க ஜாவா. மீதி ஒன்றும் டிஃப்ரெண்ட்டாக அவர்கிட்ட எதுவும் இல்லைங்க. ஒரு தம்பி வந்து முயல் எடுத்துகிட்டு வந்து விற்கிறாரு. இன்னொருத்தர் வந்து வாங்குறவர் வந்து மேல் ஃபீமேல் இருக்கான்னு சொல்லி கேட்குறாரு. ஜோடி வந்து 900 சொல்கிறாருங்க முயல். ஒரு 4-5 ஜோடி எடுத்துகிட்டு வந்துருப்பார் போல இருக்குங்க. செக் பண்ணி கொடுக்குறாரு பாருங்கள், மேல் ஃபீமேலுன்ட்டு பாருங்கள். கரெக்டாக செக் பண்ணி கொடுக்குறாரு. ஆனால் குவாலிட்டியாக இருக்குங்க.
அதெல்லாம் பாருங்கள்லாம் கீழெல்லாம் நல்லா கூண்டல் நீட்டாக வச்சுருப்பார் போல இருக்குது. அதனால் நல்லா தெளிவாக இருக்குங்க. 900 தான் சொல்கிறாரு. கூட்டம் வந்துகிட்டே இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் வருதுன்னு பாருங்கள். ஏதோ ஒரு நல்ல பொருள் வந்துச்சுன்னா அந்த இடத்துல ஒரு 10 பேர் 20 பேர் ரவுண்டு கட்டி நின்றுக்குவாங்க. அப்போவே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் அங்கே ஏதோ நல்ல பொருள் வருது அப்படின்ட்டு. பாருங்கள் இந்த தம்பி எடுத்துகிட்டு வந்துருக்காரு. இது மாதிரி நிறைய பேர் பார்த்திங்கன்னா செலவு காசு இல்லைன்னு சொல்லிட்டுலாம் நிறைய பேர் நல்ல நல்ல பொருள்லாம் எடுத்துகிட்டு வந்து சந்தையில் வைப்பாங்க. ஸோ அதுதான் நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட்டு. ஆனால் நம்ம சந்தையில் வாங்கும்போது நம்ம கூண்டுக்கு புறா எடுத்துகிட்டு போகும்போது டிவார்மிங் கொடுத்துட்டு இல்லை ஒரு மஞ்சள் தண்ணியில் நல்லா குளிப்பாட்டி கொஞ்சம் வெயிலில் கொஞ்சம் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கூண்டில் உள்ளே விடணும். அப்போ தான் எதாவது கிருமிகள் எதாக இருந்தால் கூட இறந்துடும். நீட்டாக இருக்கும். நம்ம புறாவும் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இதெல்லாம் பாருங்கள் நல்லா சைஸாக இருக்குது, நல்லா தெளிவாக இருக்குது. முயல் ஜோடி 1000 ரூபா சொல்கிறாங்க. நல்ல சைஸுங்க, நல்லா இருக்குது. பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட அழுக்கு இல்லைங்க, நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. 1000 ரூபா சொல்கிறாங்க ஜோடி. ஸோ முயல்லாம் இந்த மாதிரி தெளிவாக இருக்கணுங்க. அது காதெல்லாம் பார்த்திங்கன்னா எந்த ஒரு இது இல்லாமல் நீட்டாக இருக்கணும். இந்த மாதிரி தான் இருக்கணுங்க. முயல் நம்ம வாங்கும்போது காதில் கால்லெல்லாம் நம்ம செக் பண்ணி வாங்கணுங்க, வேறு எதாவது பிரச்சனைகள் எதாவது இருக்கான்னு சொல்லிவிட்டு. அப்புறம் இன்னொரு அண்ணன் பார்த்திங்கன்னா எல்லாம் வான்கோழி எல்லாமே எடுத்துகிட்டு வந்துருக்காரு. என்னென்ன கோழி இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வான்கோழி எடுத்துகிட்டு வந்துருக்காருங்க. சைஸ் நான் ஒரு மீடியம் சைஸ், இது குட்டி இல்லை மீடியம் சைஸில் இருக்குது. ஜோடி 500 ரூபா சொல்கிறாருங்க. குட்டி பசங்களாம் ஏதோ ரவுண்டு கட்டிட்டு ஏதோ பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னத்தை பார்த்துட்ருக்காங்கன்னு தெரில. என்ன பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த கலர் கோழி குஞ்சுங்க. என்ன தான் நம்ம இது இருந்தாலும் இந்த கலர் கோழி குஞ்சில் இருக்கிற ஆசை நம்மளுக்கு போகாதுங்க. அது குட்டியாக கலர் கலராக அழகாக விளாண்டுருக்க பார்த்தாலே ரொம்ப அழகாக இருக்கும். ஜோடி 20 ரூபா தாங்க சொல்கிறாரு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் குட்டியாக. இது கலர் போடவுனே தாங்க இந்த மாதிரிலாம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க கோழி. நார்மல் கலர்லேருந்தால் பார்க்கறதுக்கு அந்தளவுக்கு நல்லா இருக்காது. கலர் போடவும் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஸோ நம்ம இந்த சந்தையில் சேலம் சந்தையில் பார்த்திங்கன்னா எல்லா விதமான பறவைகள் எல்லாமே வருங்க. பெட்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வருங்க. நம்ம சேலம் சந்தையில் பார்த்திங்கன்னா எல்லாமே வரும். கோழிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதிக லெவலில் வராதுங்க. கோழிங்கெலாம் ஓரளவுக்கு தான் வரும். பேர்ட்ஸு பீஜன்ஸ்லாம் அதிகமாக வருங்க. இப்போ பாருங்கள் சன்கண்ணூர் சன்கண்ணூர்னு பைனாப்பிள் கண்ணூர் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. வித் டிஎன்ஏவோட 5000 ரூபா சொல்கிறாருங்க. நம்ம கடையிலே என்னோடய கடையில் கொடுக்குறோங்க. நம்ம சாய் பெட்ஸ் கடையில் வெறும் 3000 ரூபாய்க்கு நம்ம தரோங்க. வித் டிஎன்ஏவோட பைனாப்பிள் கண்ணூர் 3000 ரூபாய்க்கு தரோம். இவங்க சந்தையிலே பார்த்திங்கன்னா 5000 ரூபாய்க்கு விற்கிறாங்க. கம்முன்னு நம்மளே சந்தையில் ஒரு கடை போட்டுடலான்னு இருக்கேங்க. மிக விரைவில் நம்மளும் கடை போட்டுடலாங்க சந்தையில். இதெல்லாம் பாருங்கள் முயல் குட்டி கலராக நல்லாயிருக்கு. ஜோடி 600 ரூபா சொல்கிறாங்க. நல்லா இருக்குங்க, அழகாக இருக்குது, குட்டியாக அழகாக இருக்குது. பாருங்கள் ரொம்ப நல்லாயிருக்கு, தெளிவாக இருக்குது, குட்டியாக பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க முயல். ஸோ சந்தையில் பார்த்திங்கன்னா ஒரு சில பொருள் ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக சொல்கிறாங்க. அவங்களுக்கு நிலவரம் தெரியாமல் ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக சொல்கிறாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா கரெக்டாக ரேட் சொல்கிறாங்க. ஸோ அதுதான் சந்தைங்க. எப்படினாலும் மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. நம்ம கரெக்டாக நம்ம பார்த்து நம்ம வாங்கணுங்க. பொருள் நம்ம ரேட்டு நம்ம பேசி வாங்கணும். இங்கே பாருங்கள் இன்னொரு தம்பி எடுத்துகிட்டு வந்துருக்காப்புல. ஷார்ட்டின் குஞ்சிங்க எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஒன்று ஒவ்வொரு கலரில் தான் இருக்குது. ஜோடி 600 ரூபா சொல்கிறாருங்க. இவரும் ஒரு வியாபாரிங்க, எப்போயுமே இங்கே கடை போடுவார். புறா குஞ்சுங்களாம் எடுத்துகிட்டு வருவார். ஒரே ஒரு ஜோடி பார்த்திங்கன்னா கேரியர் எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க. பாருங்கள் மூக்கில் சதை சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது. ஒரு சேவல் இருக்குது. பெண்ணு எங்கள் கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குதுங்க. ஃபீமேல் எதுவும் இல்லை போல் இருக்குங்க. ஒரே ஒரு மேல் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. நல்ல சைஸாக இருக்குங்க மேல் மீதிலாம் இவர் பார்த்திங்கன்னா சாதா புறா குஞ்சுங்க எல்லாமே எடுத்துகிட்டு வருவாருங்க. இவர் எப்போயுமே வாரம் வாரம் குஞ்சுங்களை எடுத்துகிட்டு வருவாங்க. பசங்க இவங்கக்கிட்ட அதிகமாக சின்ன பசங்களாம் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள் சின்ன பசங்களாம் பாருங்கள் வந்த உடனே எல்லாம் செலக்ட் பண்ணி எடுக்கிறாங்க. ஜோடி 300 ரூபா தாங்க. பாருங்கள் எப்படி பார்த்து எடுக்கிறாங்க பாருங்கள். எப்படி பார்த்து சின்ன பசங்களாக இருந்தாலும் எப்படி பார்த்து எடுக்கிறாங்க பாருங்கள். புறா எப்படி தெளிவாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணுறாங்க பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்மளும் எல்லா பொருளுமே வாங்கும்போது செக் பண்ணி வாங்கிடணுங்க. பாருங்கள் எல்லா கலர்ஸ்லேயும் பார்த்து வாங்குகிறாங்க பசங்க. ஜோடி 300 ரூபா தான் சொல்கிறாரு. அதனால் இப்போ இவர்கிட்ட கொஞ்சம் ஒயிட்டு அதெல்லாம் கிடைக்குங்க, கலர்ஸ்லாம் அதிகமாக கிடைக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா எல்லோரும் பார்த்து அதிகமாக வாங்குகிறாங்க.
ஸோ இந்த மாதிரி சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன பசங்களுக்கெல்லாம் நிறைய புறா, குட்டி புறா அது மாதிரிலாம் நிறைய வருங்க. ஃபேன்சி புறாவும் அதிகமாக வரும். இப்போ ரோமர்ஸும் அதிகமாக வந்துட்டுருக்கு. ஆனால் வந்து ரேட் வந்து ரோமர்ஸ்லாம் வந்து ரேட்டிங்க ஜாஸ்தியாக தான் சொல்கிறாங்க. ஆனால் குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பேர்ட்ஸு எந்த பெட்ஸு வேணும்னாலும் நீங்கள் வந்து என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நம்ம எல்லாமே நம்மளும் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். எது வேணாலும் நீங்கள் வந்து என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு கண்டிப்பாக வந்து பண்ணித்தருவோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோஸ் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். பாய்.